ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் பிரதாப் அன்பாக்சிங் வீடியோஸ். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ப்ரீத்தியோட பவர் வெட் கிரைண்டர் இதை இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி இது எப்படி இருக்குன்னு என்னோடய பார்வையிலேருந்து நான் அதை சொல்ல போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீத்தி பவர் வெட் கிரைண்டரோட அவுட்டர் பேக்கேஜ். இது நம்ம வாங்கின ப்ரைஸ்னு எடுத்துகிட்டா இப்போ நான் வாங்கினது 8500. இந்த ப்ராடக்டில் இந்த மோட்டருக்கு 5 இயர்ஸ் கேரண்டி, அது போக இதோட ப்ராடக்ட்டுக்கு ஒரு 2 இயர்ஸ் கேரண்டி கொடுக்குறாங்க. இதுக்குள்ளே எதானா மாற்றிக்கலாம். இதை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இதோட வெயிட், அதாவது இப்போ இந்த பாக்ஸோட ஓவரால் வெயிட் 13.75. அப்புறம் இதோட கெப்பாசிட்டி அப்படின்னு எடுத்துட்டோம்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி. இது பார்த்திங்கன்னா ஒரு குயிக் ஸ்டார்ட் கைடு ப்ளஸ் வாரண்டி கார்டு அட்டாச்சாக ஒன்று. இதில் எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வெட் கிரைண்டர் பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் பர்பிள் அந்த கலர் காம்பினேஷனில் இது இருக்குது. இதில் மேலே இருக்குது இது பார்த்திங்கன்னா மாவு பிசைறது அந்த பிளேடு அதாவது. அடுத்து பார்த்திங்கன்னா லாக் நட் இது இருக்குது. அடுத்தது இந்த ஸ்டோன் ஹோல்டர் வித் வைப்பரோடு கொடுத்துருக்காங்க. டபுள் ஸ்டோன் ஹோல்டர் வித் வைப்பரோடு இது வந்துடுது. அடுத்தது ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம், பார்க்க அப்படி இருக்கும். இதான் பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் யூனிட். இது பார்த்திங்கன்னா ஒரு 150 வாட்ஸ் மோட்டார் இதில் இன்செர்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இங்கே பவர் ஆன் ஆஃப் பட்டன் இங்கே வந்துடுது. இதுதான் பவர் ஆன் ஆஃப் பட்டன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு அன்பிரேக்கபிள் டிரான்ஸ்ஃபார்ம் லிட் இது ஒன்று கொடுத்துருக்காங்க லைட் வெயிட்டில். இதில் அவ்வளோதான். இப்போ நம்ம பார்க்குற இந்த மாடல் கிரைண்டரில் பார்த்திங்கன்னா இந்த லாக் நட்டு இதை நம்ம மேலே த்ரெட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த இதை கிரைண்டரை ஓடுற மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு டைம் மாவு அரைச்சதுக்கப்புறம் இது தனியாக கழட்டி இதுக்கப்புறம் இதையும் எடுத்து அப்படி தான் ஊற்றுற மாதிரி இருக்கும் மாவெல்லாம் ஒரு டைமுக்கும். இன்னொரு மாடல் பார்த்திங்கன்னா மேலே பட்டன் அப்படியே போட்டு லாக் பண்ணிக்கலாம். அது வேலை கம்மின்னு நான் நினைக்கிறேன் இதோட. ரெண்டாவது என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ட்ரம்மில் அரிசியை கொட்டி இந்த இதில் ஸ்டிக்கில் போடுறப்ப கவனமாக போடணும். கொஞ்சம் இசைக்கு பிசகாக போட்டால் அந்த ட்ரம் ஸ்டிக் இருக்கிற நடுவில் அது உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வயசானவங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும் எடுத்து போட வைக்க. இது இப்போ நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நம்ம டெமோ பார்த்தலாம். மோட்டர் சூடாகுதா, எந்த அளவுக்கு சூடு இருக்காது அப்படின்லாம் பார்த்துடலாம் வாங்க. பார்த்திங்கன்னா சவுண்டு கம்மியாக தான் இருக்குது. புது மிஷினால் சவுண்டு கம்மியாக இருக்குன்னு தெரில. ஆனால் இப்போதைக்கு சவுண்டு மிஷினோட சவுண்டு கம்மி. டஸ்ட் எதுவும் படாமல் இருக்க இந்த மாதிரி லிட்டை மூடிக்கலாம். இந்த டிரான்ஸ்பர் லிட்டை
பார்த்தீங்கன்னா மாவு வந்து குயிக்காக ஆட்டிடுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரோட சூடு அதிகமாக இருக்குது அதோட கம்பேர் பண்ணுறப்ப. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பிரதாப் அன்பாக்சிங் வீடியோவில் மற்றும் ஒரு திங்ஸோட சந்திப்பை உங்களிடம் இருந்து விடைப்பது பிரதாப். நன்றி, வணக்கம்.